அழகான ஒரு வண்ணமயமான பூங்காவில் துருதுருப்பான குட்டி முயல் ராஜா ஒரு புதிய நீல பலூனுடன் துள்ளி குதித்து ஓடிக்கொண்டிருந்தது. அவனது நண்பன் அமைதியான குட்டி ஆமை மீரா மெதுவாக அவனை பின்தொடர்ந்தது. இருவரும் சிரித்து விளையாடி மகிழ்ந்தனர். ராஜா சிரிக்கும் சத்தம், உற்சாகமான இசை. ஆனால் ராஜாவின் வேகமான விளையாட்டால் பலூன் கயிறு அருகிலிருந்த கூர்மையான புதரில் மாட்டி பொத்து என்று அறுந்துவிட்டது. பலூன் வேகமாக வானில் பறந்து உயரமான அடர்ந்த மரத்தின் உச்சியில் உள்ள ஒரு குட்டி கூண்டு பெட்டியில் மாட்டிக்கொண்டது. அதிர்ச்சியில் உறைந்த ராஜா, "ஹோ, என் பலூன்!" என்று கவலையுடன் முணுமுணுத்தது. மீரா பலூன் மாட்டிய இடத்தை நிதானமாக பார்த்தது. பலூனை எப்படியாவது அடைய வேண்டும் என்ற வேகத்தில் ராஜா உடனே மரத்தில் ஏற முயற்சிக்கிறது. ஆனால் அவனது சிறிய கால்களால் மரத்தை கெட்டியாக பிடிக்க முடியாமல் பலமுறை வழுக்கி கீழே விழுந்து டொபக்கென்று சத்தமிட்டது. கண்ணில் நீர் மல்க வருத்தத்துடன் மீராவை பார்த்தான். மீரா அன்புடன் ராஜாவின் முதுகை தட்டி, "பயப்படாதே ராஜா, அவசரப்படுவதால் பலனில்லை. உனக்கு ஏற தெரியாது, ஆனால் எனக்கு ஒரு யோசனை உள்ளது" என்று ஆறுதல் கூறி கீழே கிடந்த ஒரு நீண்ட வலுவான கிளையை நோக்கியது. யோசிக்கும் இசை. மீரா அந்த கிளையை லாவகமாக கூண்டு பெட்டி வரை நீட்ட ராஜா அந்த கிளையின் மீது ஏறி மரத்தின் உச்சிக்கு போக முயற்சிக்கிறான். ஆனால் தூரத்தில் இருப்பதை பார்த்து ராஜாவுக்கு